என்னது நம்ம கிளிய இந்த கையை அந்த இங்க கட்டோம்னா கீழே நம்ம கையை கொத்துருமா வாங்கட்டுமா போலாமி. அதுக்கு முதல்ல ஒரு சின்ன கிளி பார்த்துக்கலாம் வாங்க. இன்னும் ஒரு கிளி இருக்கு கை அது கிளிக்கு கை கொடுத்து பார்க்கலாம். நம்ம நினைச்ச கையை கொத்து வருது. சக்சஸ் அப்போ வெட்டுக்குள்ள போடலாம். இப்போ நம்ம வந்து வெட்டிட்டு போடலாம். அதுக்கப்புறம் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லிங்க் பாஸ் யூடியூப் சேனல் கமெண்ட் பண்ணுங்க.